வாழ்க வளமுடன். இந்த நவீன வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றோம். விஞ்ஞானம் எவ்வளோ வளர்ந்தாச்சு, அப்போ மனிதன்கிட்ட மகிழ்ச்சி கூடியிருக்குதா? அதான் நம்முடைய கேள்வி. அப்போ என்ன செய்யணுங்க? முன்னாடி இருந்ததை விட மனிதன்கிட்ட ஆரோக்கியம் மேம்பட்டிருக்கணும், நோய்கள் குறைஞ்சிருக்கணும், ஒற்றுமையும் சமாதானமும் பெருகி இருக்கணும். இங்கேருந்து அந்த கோளுக்கு போகிறோம் அந்த கோளுக்கு போகிறோம்லாம் சொல்கிறாங்க, ரைட்டு. ஆனால் இங்கே பக்கத்தில் உள்ள மனிதனோட நம்மளால் மகிழ்ச்சியாக நட்பாக வாழ முடிகின்றதா? அதுதான் இன்றைய கேள்வி. அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு எங்கே இருக்குன்னா மனவளக்கலை யோகா. மனவளக்கலை யோகா என்பது முழுமையான வாழ்க்கை கல்வி. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு எளிமையான, அதே சமயம் ஆற்றல் வாய்ந்த உடற்பயிற்சி. கழிவுகள் அன்றாடம் தேங்குது உடம்புல, அதெல்லாம் முறுக்கி புழிஞ்சு வெளியே தள்ளி கழிவுகளோடு சேர்த்து அனுப்புறதுக்கு சீரான இயக்கங்கள் வேணும். இந்த இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்று ஓட்டம், உயிரோட்டம் இவற்றை சரி பண்ணியாச்சுனாலே நோயற்ற தன்மைக்கு உடல் செல்கள் வந்துவிடும். 8 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் எல்லோரும் செய்யலாம். எந்த மதத்துக்கும் சாராமல் ஒட்டுமொத்த மனித குலத்திற்காக பொதுவாக ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்து மெடிடேஷன் என்ற தியானம். திருக்குறள்லேயே என்ன சொல்கிறா பாருங்க, தியானம் பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். ஒன்னார் திரளும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தால் வரும். அதை கொஞ்சம் முயற்சி பண்ணியாவது செய்யுங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் முறையான குரு வேணும், முறையான பயிற்சி வேணும் இல்லைங்களா? அது மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுத்தார்கள். மனவளக்கலை வந்த பிறகு நிறைய குடும்பங்களில் மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது, சமாதானம் ஏற்பட்டிருக்கின்றது. தீய பழக்க வழக்கத்தில் எளிமையாக விடுபட்டிருக்கிறாங்க. மனம் தன் திறமையையும் வல்லமையையும் பெருக்கிக் கொள்ளும் முயற்சியே தவம் அப்படிங்கிறது. இந்த மன வலிமை ஆணுக்கு வேணும் பெண்ணுக்கு வேணும் பிரிக்க முடியுமா? அனைவருக்கும் வேணும். இந்த தியானம் உடற்பயிற்சி 2 மனசு உடலுக்குன்னு சொல்லிட்டோம். இந்த 2க்கும் மூலமான ஆற்றல் ஒன்று உள்ளுக்குள்ள இருக்கு. உயிர் சக்தி என்ற ஒரு ஆற்றல். இந்த உயிர் இருந்தால் தான் மனம், உயிர் இருந்தால் தான் உடல் இயக்கம். அப்போ உயிர் சக்தி உடம்புக்குள்ளே இருக்குது, ஆனால் சரியான அளவில் இருக்குதா? அது எந்த அளவுக்கு சரியான அளவில் திணிவாக டென்சிட்டியாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் மனம் திறமையாக வல்லமையாக இருக்கும். உடல் செல்களும் நல்ல சுறுசுறுப்பாக சோர்வுலாம் வேலை செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும். அதுக்கு மகரிஷி என்ன பண்ணியிருக்காங்கன்னா காயக்கல்ப யோகா என்ற ஒரு அற்புதமான பயிற்சி அதுவும் சொல்லி கொடுக்குறாங்க. நம்முடைய சிந்தனைக்கு சில விளக்கங்கள், அதாவது நம்முடைய எண்ணங்களை ஆய்வு செய்தல், ஆசைகளை பேராசை தானே பாதி துன்பத்துக்கு காரணமாக இருக்குது. அது கோபத்தை குறைக்கிறதுக்கு, கவலையை தவிர்ப்பதற்கு பல்வேறு விளக்கங்கள் அத்தனையும் சேர்ந்த ஒரு தொகுப்பு கல்வி அல்லது பேக்கேஜ்னு சொல்கிற பாருங்க, அதுதான் மனவளக்கலை யோகா. நாமும் அதை அறிந்து கொள்வதற்கு அறிவித்திருக்கோயிலுக்கு வருவோம். மகிழ்ச்சியாக மனநிறைவாக வாழ வேண்டும் என்று கூறி வாழ்க வளமுடன்.